படைத்த சோறுகளினால் உடலில் மீள சொறி சிறங்கு விருத்தியாம் நாளும் கரப்பானும் உண்டாம் கனமருந்தும் பாலாம் பரப்பனைய கணமாதே பார் அப்படின்னு அகத்தியர் சொல்லியிருக்காருங்க. சோளத்தினால செஞ்ச உணவுகளை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எக்ஸிமா போன்ற தோல் நோய்கள் அதிகம் உண்டாகும். ஏன்னா இது கரப்பான் பண்டத்தில் சேரக்கூடிய ஒரு உணவுங்க. அதனால் யார் யாருக்கெல்லாம் ஸ்கின் டிசீஸ் இருக்குதோ, வீசிங் போன்ற பிரச்சனைகள் இருக்கோ, அவங்க இந்த சோளம் சிறுதானிய உணவுகளை கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா உங்களுடைய மருத்துவர்கிட்ட போய் நீங்கள் கண்டிப்பாக இதெல்லாம் சொல்ல போகிறதே கிடையாது. இது ரொம்ப ரொம்ப தேவையான குறிப்புங்க. ஏன்னா நிறைய பேர் இது நல்லது அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. அதே சமயம் சைடில் ஸ்கின் டிசீஸ்க்கு மெடிசன்